வெல்கம் டு மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே எளிமையான முறையில் கலாக்கண்ட் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது நார்மலாக பன்னீர் ரெடி பண்ணி பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம அப்படி செய்யாமல் சிம்பிளான முறையில் செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு நல்ல திக்கான பால் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். நல்ல ஃபுல் க்ரீம் மில்காக சேர்க்கும் பொழுது இந்த ஸ்வீட் வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம சேர்த்துருக்கிற 2 கப் அளவுக்கு இருக்கிற பால் வந்துட்டு 1 கப்பாக நல்லா வற்றி வரணும். அந்தளவுக்கு நம்ம இதை வந்துட்டு காய்ச்சி எடுத்துக்கணுங்க. கீழே அடி பிடிக்காத அளவுக்கு மட்டும் பார்த்துக்குங்க. இது போல் அப்பப்போ கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் வந்துட்டு நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா 1 கப் அளவுக்கு வந்துருச்சு. இது போல் அதில் இருக்கிற ஆடையெல்லாம் சுற்றி எடுத்து விட்டுக்கரலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு மில்க் பவுடர் வந்துட்டு சேர்த்துக்குருவோம். நார்மலாக இந்த ரெசிபி வந்துட்டு பன்னீர் ரெடி பண்ணி அதை வச்சு பண்ணுவோம். இது அப்படி இல்லாமல் நம்ம சிம்பிளான முறையில் இது போல் செய்யலாங்க. இப்போ இந்த பாலில் நம்ம நாட்டு சக்கரை சேர்க்க போகிறோம். அதனால் இந்த பால் வந்துட்டு லைட்டாக அந்த பன்னீர் மாதிரி தெரிஞ்சு வரும். அப்போ இந்த ஸ்வீட்டோட அந்த ட்ரெடிஷ்னலான அந்த டேஸ்ட் வந்துட்டு நமக்கு கிடச்சிருங்க. இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாங்க. பாருங்கள், இந்த நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறம் அந்த பால் வந்துட்டு லைட்டாக திரியாக வர ஆரம்பிக்கும். லைட்டாக தாங்க வரும், ரொம்ப வராது. அடுப்பை வந்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறலாம். நல்லா இது வந்துட்டு சுருண்டு வரணுங்க. அந்தளவுக்கு நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வற்றி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம நார்மலாக ஸ்பூன் போட்டு சாப்பிட்றதா இருந்தால் நம்ம இப்படியே இறக்கிடலாங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு கலந்து கொடுக்க போகிறேன். பாருங்கள், கரெக்டாக நல்ல பதம் வந்துருச்சு. நல்லா திரண்டு வர்ற மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு நெய் தடவுனா பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இதை நல்லா சமப்படுத்தி விட்டுக்கரலாம். ஒரு நெய் தடவுன ஸ்பூன் வச்சு இது மேலே வந்துட்டு நல்லா ஈவனாக சமப்படுத்தி விட்டுக்கரலாங்க. இதே போல் நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லாட்டினா ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஆற விட்டுறலாங்க. வெளியில் வச்சுருந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன் 2 மணி நேரம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்வீட் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் வந்துட்டு இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி நம்ம வந்துட்டு கொஞ்சம் நேரத்துலேயே ரெடி பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சிம்பிளான ரெசிபிஸ் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம மினி ஃபுட்ஸ் ஜெய்சிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.